பார்க்க போகிறோம். மொத்தமாக இதை செய்கிறதுக்கு 36 நிமிடம் ஆச்சு. அதை சுருக்கி 3.5 நிமிடத்தில் கொடுத்துருக்கோம். இப்போ இங்கே நீங்கள் இது வரி வரியாக பிரிண்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ராக்கெட் பிரிண்டிங் முடிஞ்சாச்சு. இப்போ இந்த டேபிளில் இருக்கிற மேக்னெட்டிக் பேடை கலத்தி அதில் இருக்கிற ராக்கெட் எடுக்கலாம். அடிப்பக்கம் ஒட்டி இருக்குது. ஸோ ஸ்லைட்டை பெண்ட் பண்ணி எடுத்துடலாம். மேக்னெட்டிக் பேடை பெட்டில் வைக்கிறேன். அது தானாட்டே ஒட்டிக்கும். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.